வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் யூஸ் பண்ணுற இம்ப்ரெஷன் வாட்டர் ஹீட்டர்னு சொல்லுவாங்க. அந்த வாட்டர் ஹீட்டரை எப்படி உப்பு படிஞ்சிருந்தால், அதாவது வேகமாக ஹீட் ஆகாது, அதை எப்படி சரி பண்ணுறதை பற்றி பார்ப்போம். இது மாதிரி ஹீட் எடுத்துக்கிட்டால் இந்த சர்க்கிள் ஷேப்பில் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே எல்லாமே உப்பு படிஞ்சிருக்கு. அதனால் ஹீட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். எலக்ட்ரிசிட்டி பில் எக்ஸ்ட்ரா வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 10 நிமிஷம் ஹீட் ஆகாது, ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். 1/4 மணி நேரம், 20 நிமிஷம், 1/2 கூட ஆகும். அதனால் இது மாதிரி வாட்டர் ஹீட்டர் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி, ஐஸ் வாட்டராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்ரு. எடுத்துக்கிட்டு இது மாதிரி ஒரு கம்பி எடுத்துகிட்டு அந்த சர்க்கிளை உள்ளே வச்சுட்டு அந்த பவர் சப்ளை ஆன் பண்ணால் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்கும் போது அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு, பவர் சப்ளை ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி அந்த வாளியில் தண்ணி உள்ளே விட்டு முக்கி எடுத்தாவே அந்த எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இது மாதிரி 2-3 தடவை முக்கி எடுக்கும்போது அதில் இருக்க உப்பு எல்லாமே அந்த தண்ணியில் எல்லாமே கீழே கொட்டிட்டா இந்த பாருங்கள், நல்லா முக்கி எடுக்கிறேன் பாருங்கள், அப்படியே கொட்டி வெளியே வருது பாருங்கள். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா இது மாதிரி வெளியே எடுத்து பார்த்தா இது எல்லாமே உப்பெல்லாம் கொட்டிடும். சின்ன தூள்களெல்லாம் ஒட்டியிருக்கும். அது பெரிய பிரச்சனை இல்லை. இது மாதிரி கட்டிங் பிளேயரை வச்சு உரசி எடுத்தாவே எல்லாம் வந்துடும். இனிமேல் வாட்டர் ஹீட்டர் சீக்கிரமாக ஹீட் ஆகும். எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகமாகாது, கம்மியாக வரும். அது என்னென்னா அந்த இதில் 2 டைப் கொடுத்துருப்பாங்க. என்ன டைப்னா, ஒன்று காப்பர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க, இன்னொன்று அலுமினியம் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது 2 எலமெண்ட் தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் காப்பர் எலமெண்ட் சீக்கிரமாக ஹீட் ஆகும். அதே மாதிரி இது மாதிரி உப்பு படியும் போது இது மாதிரி செஞ்சுக்கிட்டா இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.